டெய்லி ஒரே மாதிரி சட்னி போர் அடிக்குதுன்னு சொல்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி 7 நாள் 7 சட்னி செஞ்சு கொடுங்க. காரசாரமான திருத்தணி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 25 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. மீடியம் காரம், நல்ல கலர் கொடுக்கக்கூடிய வெரைட்டியாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினப்புறமா மிளகாயை மட்டும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட 6 பல்லு பூண்டு, 1 தக்காளி, புளி, உப்பு சேர்த்துக்கோங்க. இங்கே நான் 2 பங்கு யூஸ் பண்ணியிருக்கேன். 25 மிளகாய்க்கு 6 பல்லு பூண்டு, 1 தக்காளி கணக்கு. இதை கொரப்பாக மிக்சியில் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே தேவையான அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. இது கூட உளுத்தம்பருப்பு, 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை சேர்த்து லேசாக கலந்து விடுங்க. இதை அதிகமாக நம்ம சூடாக்கக்கூடாது. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. சூப்பரான திருத்தணி சட்னி ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, பணியாரம்னு எல்லாத்துக்கும் செம்ம பேர். முருகன் இட்லி கடையில் 2 இட்லி ஆர்டர் பண்ணிங்கன்னா அது கூட சாப்பிட்றதுக்கு 5 வெரைட்டி சட்னி, சாம்பார்னு அவ்வளோ சர்வ் பண்ணுவாங்க. அதில் என்னோட ஃபேவரட் இந்த கொத்தமல்லி சட்னி. இதை செய்யறதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்த லேசாக சிவக்க வறுத்துக்கோங்க. அது வறுப்பட்டதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 5 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுப்படும் போதே 4 வரமிளகாய், 1 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்த உடனே 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு 1 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி குழைய வதங்க வேண்டாம். அது கொஞ்சம் சாஃப்டான உடனேயே 1 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நேற்று கூட வீணா டோஸ்ட் சட்னியோட ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. செலிப்ரேட்டிங் சட்னிஸ் அப்படின்னு நம்ம நிறைய சட்னி வீடியோ ஷேர் பண்ணுறோம். செக் பண்ணி பாருங்கள். ட்ரெயின் சட்னி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போல்லாம் ஓவர் நைட் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறவங்க இந்த சட்னியை தான் இட்லி கூட சேர்ந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது செம்ம கம்மன்னு வாசமாக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை சிவக்க வறுத்துக்கோங்க. அது கூட 5 வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இங்கே தான் ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்கணும். இந்த தேங்காய் நல்லா சிவக்க, நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும், வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் நல்லா செவன்னு இருக்கணும். அதே சமயம் அதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது நல்லா கட்டியாக இருக்கணும். கிட்டத்தட்ட கொஞ்சம் பவுடர் மாதிரி தான் இருக்கணும். இது நல்லா ஓரங்களெல்லாம் வழித்து விட்டுட்டு ரொம்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சட்னி ரெடி ஆகிடும். இட்லி, தோசை கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மயிலாப்பூர் பக்கம் போனீங்கன்னா அங்கே செம்ம ஃபேமஸான ஜன்னல் கடையில் காரசாரமான தேங்காய் சேர்க்காத ஒரு சட்னி சர்வ் பண்ணுவாங்க. அந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது லேசாக வதங்கினதும் 2 நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே புளி சேர்த்துட்டிங்கன்னா அது அந்த சூட்லேயே நல்லா சாஃப்டன் ஆயிரும். ஸோ இப்போ இது கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டோம். இதை ஒரு தட்டில் சேர்த்து நாம் ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா ஆறின பிறகு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த சட்னி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா ஆறிடுச்சு. ஸோ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இது கூட தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. கன்சிஸ்டன்சி நம்ம சாய்ஸ் தான். ஸோ சூப்பரான ஜன்னல் கடை சட்னி ரெடி. சுட சுட ஆவி பறக்கிற இட்லி, அந்த இட்லியே மூழ்கிற அளவுக்கு சூப்பரான கார சட்னி. இதுதான் தள்ளுவண்டி கடைகளோட அடையாளம். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் கூட இந்த டேஸ்ட் கிடைக்காது. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம், 4 பழுத்த நாட்டு தக்காளி, அது கூட 4 பல்லு பூண்டு, வெந்நீரில் ஊற வச்ச மிளகாய் 7லேருந்து 8, அப்புறமா நான் கலருக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். புளி, உப்பு இதெல்லாமே சேர்த்து பச்சையாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த சட்னியை தாளிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்து அரைச்ச சட்னியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தளன்னு கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சூப்பரான ரோட்டு கடை சட்னி ரெடி ஆகிடும். பெங்களூரில் இருக்க வீணா ஸ்டோர்ஸில் கமகமான புதினா கொத்தமல்லி வாசத்தோட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து செஞ்ச இந்த சட்னிக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து 1/4 டீஸ்பூன் ஜீரகம் தாளித்து 6 பச்சை மிளகாய், அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, 12லேருந்து 15 புதினா இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கோங்க.
நான் வறுத்த ஜீரகம் சேர்த்துருக்கிறதுனால இங்கே ஜீரகம் தாளிக்கலை. இதை ஒரு தட்டில் சேர்த்து நல்லா அரை வச்சுக்கோங்க. இதை அரைக்கிற விதத்தில் தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை, அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல வெறும் பச்சை மிளகாய், புளி மட்டும் சேர்த்து உப்பு சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காமல் ஒரு சுற்றிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அங்கே சர்வ் பண்ணுற சட்னியில் புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா திப்பியாக இருக்கும் அந்த சட்னி மேலே. அதனால தான் இப்போ நாம் புதினா கொத்தமல்லியை சட்னியை நல்லா அரைச்ச பிறகு சேர்த்து ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் 2 திருப்பி இறக்கணும் அப்படின்னா சட்னி ரெடி. 1 கப் அளவுக்கு துருவிய தேங்காய், 5 வரமிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, இது கூட 4 அல்லது 5 மிளகு அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் முதல்ல தண்ணி சேர்க்காமல் ட்ரையாக ஒரு சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக உங்களுக்கு தேவையான பதத்தில் சட்னியாக அரைச்சிக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சட்னி சவுத் சைடில் போனீங்க அப்படின்னா மெஸ்ஸில் உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. மிளகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.